நடுவுல கதாநாயகிக்கு சுத்தி 10 பேர். ஒருத்தன் முத்தம் கொடுக்க போறான், ஒருத்தன் கையை பிடிக்க போறான், சுத்தி நிக்கிறேன். அந்த அம்மா அப்படி திகைச்சு போய் நிக்குது. காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படி கையை வைக்க போல பட்டாருன்னு வந்து ஹீரோ அப்படியே பிடிச்சாரு. பிடிச்சி 10 பேரும் கும்முன்னு கும்மி அடிச்சு துவைச்சு காய போட்டுட்டு இந்த பிள்ளைய கூட்டு வந்தார். கூட்டு வந்து அந்த 10 பேர் என்ன செய்யணும் நினைச்சாங்களா, அந்த பிள்ளை வந்து ஒரு ஆள் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கு அவங்கிட்ட ஒரு ஒட்டு வந்துருக்கலாம். கொடை வாங்கிட்டு வாடா, மழை காலமா இருக்கு. ஆமா கடைப்பினா சொன்னாங்க, சின்ன பிள்ளை இருக்கனால ஏமாத்துவாங்க. என்ன விலை சொல்றாரு கடைக்கார, அதுல நீ பாதியை கேளு. தெளிவா போனேன். கடைக்கார இந்த கொடை எவ்வளவு 80 ரூபா 40 ரூபா வருமா அப்படின்னா வராது. சரி உனக்கு வேணா எனக்கு 60 ரூபான்னு வச்சுக்க, அப்ப 30 ரூபான்னு வருமா பைனலா முடிப்பீங்க 40 ரூபா, அப்ப 20 ரூபான்னு வருமா ஓய்சி எடுத்துக்க, அப்ப 2 கொடுங்க அப்படின்றான். என்ன அநியாயம் பாருங்க. ஏன்னா வாடகை வீடு கேட்டு போகும்போது சிரமம் நடக்கும். போனார், வீடை பார்த்தாரு. என்னங்க வீடெல்லாம் நல்லா இருக்கு, ஏதோ கடமுட ஒரு சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கே, எது எலி இருக்குமா? எலி எப்படியா இருக்கும், எலி நல்லா அவங்க சாரப்பாம்பு இருக்கிறதுல எலி எப்படியா இருக்கும் அப்படின்னு இருக்கேன். அவன் தெரிஞ்சு ஓடிய போயிட்டான். எலிக்கே பயந்துருக்கேன், பாம்பை கொண்டு வந்திருக்கான் எவ்வளவு நீளத்துல. ஒரு ஊருக்கு ஒரு ஆள் போயிருந்தார், நைட்டு தங்குறதுக்கு இடம்ல. அதனால ஒரு வீட்டை தட்டி, நான் நைட்டு தங்கலாமா, வயசு பிள்ளை இடம் அதெல்லாம் தங்க முடியாதுப்பா, பக்கத்து வீட்டை தட்டி இன்னைக்கு ஒரு நாள் தங்கிக்கிறேனே, காலையில போயிடுறேன். வயசு பிள்ளை குமரி பிள்ளை இருக்க இடம்ப்பா, இங்கெல்லாம் தங்க முடியாது. ஏன்னா வயசு பிள்ளை இடம் தர மாட்டாங்க, முதல்ல கேட்டுரும். சரி அடுத்த வீட்டை தட்டி, உங்க வீட்டுல வயசு பிள்ளை குமரி பிள்ளை இருக்கா அப்படின்னு. எதுக்கு இல்ல இன்னைக்கு நைட் தங்குறதுக்கு அப்படின்னு இருக்கான். எப்படி கேட்டாலும் அடி வாங்குற உறுதி. இந்த பெரியவட்ட போய் கேட்டான், ஐயா 1999 வருஷம் ஜூன் மாதம் 13ஆம் தேதி பேப்பர் இருக்கா அப்படின்னு இருக்கான். அவரு தேடு அலமாரிலாம் தேடி டிராவை பிடிச்சி இழுத்து குப்பையா ஆக்கி விடவே கண்டுபிடிச்சு கொண்டு வந்தார். 1999 வருஷம் பேப்பர் 13ஆம் தேதி ஜூன் 13 இந்த இருக்கு அப்படின்னாரு. அம்மா எதுக்குடா தம்பி, எது முக்கியமான இன்டர்வியூ வந்திருக்கா? இல்ல என் தம்பி ஆய் போயிட்டான் துடைக்கிறதுக்கு அப்படின்ட்டு. ஏன் வேற எந்த பேப்பர்ல உடைச்சாலும் அது போகாதா? சாமியார் உட்காந்து தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பக்கத்துல ஒரு குட்டி எல்கேஜி பே, என்ன சரிங்க சாமி, தவம் புரியுறேன். தவம் புரிஞ்சா சொர்க்கத்துக்கு போலாம். ஆமா நீங்க எல்லாம் எங்க சொர்க்கத்துக்கு போறீங்க, நீங்க புரியுற தவத்துக்கு நரம் தான் போவீங்க. கோவம் வந்துருச்சு அவருக்கு. 15 வருஷமா தவம் புரியும், நரகம் டாடா சொல்ற. கண்டிப்பா பாருங்க, நீ 12 மணிக்கு நரகத்தான் போறேன்னு அவர் கோவம் வந்துருச்சு. விரட்டுறாரு, ஓடுறான். எதிரில் ஒரு ஆள் மறிச்சு, என்ன ஏன் அந்த சின்ன பிள்ளை விரட்டுறீங்க? 12 மணிக்கு நீ நரகத்துக்கு போகணும்னு சொல்றேன். அப்பா அம்மா அதுக்கு இவ்வளவு வர்றீங்க, இப்ப 11 மணி தான், இன்னும் 1 மணி நேரம் இருக்குல்ல அப்படின்னு அவே. இப்ப உனக்கு என்ன ஆயிருக்கும்? அதான் பாருங்க, ஒவ்வொரு அப்பா இறந்து படுத்து கிடக்காரு. மையம் சொல்றேன், இவரை வந்து தேர் கட்டி தூக்கிட்டு போங்க. அந்த அளவுக்குலாம் முடியாரா? அதெல்லாம் முடியாது. தேர் கட்ட அளவுக்கு என்னத்தை செஞ்சா? பாடையை கட்டியாவது அதெல்லாம் முடியாரா? பாடை கட்ட அளவுக்கு அவன் என்னத்தை செஞ்சா? நம்மளை பரதேசியா விட்டுருக்காண்டா. சரி அப்ப எரிச்சா நிறைய மண்ணெண்ணெய் செலவாகும், அதெல்லாம் கட்டுப்படியாகாது. இப்படியே பேசிட்டேன் 1 மணி நேரம். அப்பா சொரிஞ்சார் ரேசா, டேய் அந்த நடந்து வர அந்த கம்பனுங்கடா, நானா கூட நடந்து சுடாட்டில் படுக்கிறேன், ஏன்டா என்னை போட்டு இன்ச்சு கொடுக்குறேன். டாக்டர் கண்ணு ரொம்ப தூரப்பார்வை ரொம்ப கம்மியா இருக்கு. உனக்கு தூரப்பார்வை மட்டும் எல்லா பார்வையுமே கம்மியா தான் இருக்கு. இது எலிமெண்ட்ரி பள்ளிக்கூடம்டா, இங்க வந்து கண்ணு மங்களா இருக்கு. நாங்க என்னத்தை நாங்க ஒழுங்கா பையங்களுக்கே சொல்லித்தர முடியாம இருக்கோம். போய் அப்படின்னா அப்புறம் போனார். போயிட்டு அப்புறம் டாக்டர் நான் தப்பா சொல்லிவிட்டாங்க, வேற இடத்துக்கு போயிட்டேன். இப்போ அது கரெக்டாக வந்தேன். கண்ணு மங்களா தெரியுது. நான் வாட்ச்மேனியா வெளியே நிற்கிறேன். என்ன டாக்டர் வர சாயந்தரந்தே வருவார். ஏயா நாங்களே மாத சம்பளம் வாங்க முடியாம மல்லாடி போய் கிடக்க, நீ வேறு வளர்த்துச்சு கிளப்புறோம். டிஸ்டர்ப் பண்ணாதன்னு என்னடா பரபரப்பா இருக்க? வர வழியில ஸ்கெட்ச் போட்டாங்கண்ணா பசங்க. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் நான் கட்சி எடுத்துன்னு வந்துட்டான். ஸ்கெட்ச் போட்டாங்க, கீழே போட்டாங்க. ஸ்கெட்ச் போடுறவங்க சுத்து போட்டு சாவடிக்க போறான்னு சந்தோஷம். எங்க ஊர்ல தான் ஸ்கெட்ச் தைக்கவே முடியாத துணி. என்ன துணி? தைக்கவே முடியாத துணி என்ன துணியா இருக்க முடியும்? என்ன துணி அது? ஆல்ரெடி தைச்ச துணி. இதுக்குதான் உன்னை முட்டாளுன்றது. ஆல்ரெடி தைச்ச துணி எதுக்கு நான் தைக்கணும்? அதுதான் ஜோக். மூளை இருக்கே, மூளை. கண்டிப்பா நான் எனக்கு கேட்டாங்க, ஆபரேஷன் பண்ணி கொடுக்குறீங்க கேட்டாங்க. சொன்னார் அவரு, கோழி முதல்ல வந்ததா அல்லது முட்டை முதல்ல வந்ததா? எது வந்தாலும் மனுஷன் விட்டு வைக்க போறதில்ல. எது வந்தா நம்மளுக்கு என்ன சார்? அவன் 1/2 மணி நேரத்தில் பிரியாணி சாப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வேற அவது வந்ததா இது வந்ததா? எழுது ரொம்ப நாளா கேள்வி விஷயமான விஷயம். இதை நம்ம மாத்தி காட்டணும். சரி இப்படி கூட வச்சுக்க, முதல்ல முட்டையிலிருந்து கோழி வந்ததா இல்ல கோழியிலிருந்து முட்டை வந்ததா? முட்டையிலிருந்து கோழி வராது, கோழி குஞ்சு தான் வரும். பிள்ளை இல்லாம பேசுங்க. அவனுக்கு சொல்லித்தர கடவுள் நம்ம பாவங்களை மன்னிக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? முதல்ல பாவம் செய்யணும், அப்பதான் மன்னிப்பார். ஏதாச்சும் பேசிட்டு செய்வாரு. வாத்தியார் சொல்லியிருக்காரு, நான் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆக போறேன் பாபு. அப்படியே ஒருத்தன் கடைசீட்ல இருந்துமே அப்படியே அழுது காவேரியா ஓடுது கண்ணீர். பிறகு உச்சம் குளிர்ந்து போச்சு. அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகணும்னு சொல்லி ஏமால அவ்வளவு பாசமாடா அப்படின்னு. ஏன் இப்படி அழுகாத? அதான் நான் 1 வருஷம் இருக்க போறேன். நான் அழுகிறதே அதுக்கு தாயா, இன்னும் 1 வருஷம் இருப்பேன் நீ. ஒரு 2 என் பேரு பாவாடை சாமி. முழுசா கூப்பிட்டா சாமி பேர் தான். எங்க முழுசா கூப்பிடுறானுங்க, சுருக்கி பாவாடைன்னு கூப்பிடுறாங்க. என் தொழிலோ கேட்டரிங். கல்யாண வீட்டுக்கெல்லாம் போனா பாவாடை அதை தூக்கி இங்க வை, பாவாடை இங்க வந்து தூக்கு.
அப்படின்றானுங்க. கேட்கறதுக்கே ரொம்ப கூச்சமா இருக்கு சார். அவ்வளவு கூச்சமா? பாவாடியாச்சே. எங்க அப்பா சொன்னார், நீயும் ரமேஷ் படிக்கிற வகுப்பு ஒரே வகுப்பு தானே? ஆமா. ஒரே வாத்தியார் தானே? ஒரே ஸ்கூல் தானே? அப்புறம் எப்படி அவன் 90 மார்க் எடுக்கிற, நீ 15 மார்க் எடுக்கிற? அப்பா வேற இல்ல, உங்க அப்பா அறிவாளி. அப்பா நீ வந்து சேர்ந்துருக்கு ஜனி முடிச்சுதானமா? சரி, பரிசு எப்படி எழுதியிருக்க அப்படின்றாரு. தெரிஞ்ச வரைக்கும் எழுதியிருக்கேன். பரவாயில்ல. எப்படி எதிர்த்தாப்புல உட்காந்தல்ல, அவன் பேப்பர்ல எனக்கு எவ்வளவு தெரிஞ்சு அது வரைக்கும் எழுதியிருக்கேன். கொஞ்சம் காட்ட மறந்துட்டேன் போயிடுச்சு. கைதி 403 உனக்கு நாளைக்கு தூக்கு. கடைசி ஆசை உனக்கு எது இருக்கா? நான் ரஜினியை பார்க்கணும் சார். அவர் ரொம்ப பிடிச்சானால அவரை பார்க்க முடியாது. எதுக்கு உங்க ஒய்ஃபை பாக்குறீங்க? அதுக்கு தூக்கே போடுங்க, சந்தோஷமா போயிடுவேன். அதை பார்க்கலாம் இங்க வந்து ஓங்கி அடிச்சு நான் மெட்ராஸ் போய் விழுந்துருவேன். அந்த பக்கம் ஒரு ஆள் வந்து என்னை கொஞ்சம் மெதுவா அடிங்க, நான் திருச்சி வரைக்கும் போனேன். இப்படிலாம் பப்ளிக் இடத்துல யூரின் போக கூடாதா? போலீஸ்காரங்க பார்த்தா புடிச்சிட்டு போயிருவாங்க. சும்மா போது புடிச்சா புடிச்சிட்டு போறான் இருக்கான். என்ன சிங்காரம், என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா? அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன், இப்ப குளிக்க போறேன். ஆஹா, நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுக்கிட்டேன். அதெல்லாம் நான் செய்யறது இல்ல, இப்ப குளிக்க போறேன். குளிக்க சிங்காரம், நான் ஒண்ணு கேட்பேன், கோச்சிக்க மாட்டியே? நான் கோமணம் கட்டிக்கிட்டு தான் குளிப்பேன். அதான் சரி. ஊருக்குள்ள 2-3 பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு, வாஸ்தவமா? மிலிட்டரியில எல்லாம் லீவ்ல வந்திருக்காங்க. நண்பர்களா உட்காந்து பேச்ச ஆரம்பிக்குது. முதல் ஒரு ஆள், நான் ராணுவத்துல ஒருத்தன் தலையை துண்டா வெட்டினேன். அடுத்தாள், நான் 2 பேர் தலையை துண்டா வெட்டினேன். நிறுத்துங்கடா, 1 2 பெருசா, நான் 3 பேர் காலை வெட்டினேன்டா. ஏன் தலை இருக்கும் வேண்டா காலை வெட்டினேன்? எதை எனக்கு முன்னாடி எவனை வெட்டிட்டு போயிட்டல்ல, நான் இருக்கிறதானே வெட்ட முடியும். அது சும்மா ஆட்டுக்கால் செத்ததை போயிட்டு வெட்டு. இது வந்து செடி வகை சேர்ந்ததா அல்லது மர வகை சேர்ந்ததா? இது முனிசிபாலிட்டியை சேர்ந்தது. காம்பவுண்டுக்கு வெளியே இருக்குல்ல. என்ன நடத்துறீங்க? சரி, ஆடு மாடுகள்லாம் எதுக்கு எப்பயுமே தரையிலேயே படுத்துங்குது? பாவம், அது பாயிலா பிராணி. உங்க சிங்கப்பூர், உங்க மாமா ஒரு ஆள் சிங்கப்பூர்ல இருந்தாரு, இப்ப என்னவா இருக்காரு? இப்பயும் மாமாவாத்தான் இருக்காரு. மாறிட்டா இருப்பாரு. எங்க அப்பா வர்ற வரைக்கும் எங்க அம்மா என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் எங்க அப்பா அடிக்க ஆரம்பிச்சாங்க. நான் தப்பிக்கிறேன். 2 எருமாடை வித்து வந்திருக்கேன். என்ன செய்யணும்? நீங்க தான் மேய்க்கணும். ரொம்ப கூறுட்ட போயிலப்பா, இவனுக்கு ஒன்னும் ஒரு புத்தியே வராது, படிக்கவே மாட்டான், ஒண்ணுமே சைவரை தவிர வேற மார்க் எடுக்க மாட்டாங்க. எப்படியாச்சும் பாஸ் ஓடுங்க, ரொம்ப பெரிய வேலை இல்லாட்டி உங்களை மாதிரி ஒரு வாத்தியார் வேலைக்காச்சும் சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது வாத்தியார் அவ்வளவு மட்டுமா? ஏன்னா இவங்களை வச்சு சமாளிக்கிறதுக்கு அவர் இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா. நாளையில இருந்து உட்கார ஸ்டூல்ல கிரீஸ் தடி வைக்கணும். டேய் 10-11 ஸ்பேனர் ரெடி. கடையில இருக்கிறதே 3 ஸ்பேனர் தான். 10-11 கேட்டா நான் எங்க போவேன்? ஓட்டு ஜோக்கு ஒன்னு விட்டா ஒன்றுக்கு மூக்கு. மாப்பிளை என்ன? இன்னொரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லு. உங்க மாமியா என் பொண்டாட்டி 3 மாசம் முழுகாம இருக்கா. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷம்